வெல்கம் பேக் டு ஆர்பி பெட் ஃபார்ம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லவ் பேர்ட்ஸ் அப்டேட் பார்க்க போகிறோம். நம்ம க்ரஷ்டு பேர் இது எக்லேயிங் இருக்கிறாங்க. இவங்க நம் ரெட் ஐ பேர் இது 2 சிக்கு வச்சுக்கிறாங்க. இவங்க 2 சிக்கு காட்டுறோம் உங்களுக்கு பாருங்கள். ஆல்பினோ சிக்கு ரெண்டும் ரெட் ஐ ஆல்பினோ 4 egg வைப்பினாங்க. 2 சிக் பொறிச்சு வந்தது. நல்லா காப்பாற்றுறாங்க இவங்க பேரண்ட்டுங்க. இவங்க நார்மல் ஃபீமேல். மேல் வந்து ரெட் ஐ பிடிச்சிக்கிறோம். நம்ம எக் லே பண்ணிக்கிறாங்க. 3 egg லே பண்ணிக்கிறாங்க. 3 egg உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள், காட்டுறேன். ஏன் 3 egg இவங்க தான் லே பண்ணிக்கிறாங்க. இவங்க க்ரஷ்டு ஸ்ப்ரிட்டு. இவங்க ப்ரீடிங் பேர். இன்னும் கூடி சீக்கிரம் இவங்க எக் லே பண்ணுவாங்க. எக் லே பண்ணால் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அவங்களுக்கு க்ரஷ்டு பேர் ப்ரீடிங் பேர். இவங்க ஸ்பேங்கிள் க்ரஷ்டு, நார்மல் க்ரஷ்டு ஃபீமேல். லுட்டினோ ஃபீமேல், நார்மல் ஆண் கொடுத்துக்கிறோம். டபுள் ஃபேக்டர் பேர் ஃப்ரெண்ட்ஸ். இது இவங்க குடிச்சிக்கிறேன் எக் லே பண்ணுவாங்க. டஃப்டு ஃபீமேல், ஸ்பேங்கிள் மேல் பிடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இவங்க எக் லே பண்ண போகிறாங்க. உள்ளே உட்காந்துட்டுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட இருக்கிற ஃபேலவன் ப்ரீடிங் பேர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம வாங்கணும். கூடிய சீக்கிரம் எக் லே பண்ணுவாங்க. இப்போ நான் அவங்கள அப்டேட் பண்ணுறோம். இவங்க டஃப்டு மேல் ஃபீமேல் வந்து க்ரஷ்டு ஸ்ப்ரிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீடிங் பேர் இவங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எண்டிங் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.